ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு சனாஸ் டேஸ்டி கிச்சன் இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டி அண்ட் ஹெல்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம் அதாவது வாழைப்பூ வடை முதல்ல இந்த வடை செய்கிறதுக்கான ரெ இன்கிரீடியன்ஸ் என்னென்ன நம்ம பார்த்துடலாம் இன்றைக்கி நான் நூற்றி ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு எடுத்து இந்த மாதிரி குரக்குரன் அரைச்சி வச்சுருக்கேன் ரொம்ப மைய அரைக்கக்கூடாது குரக்குரன் இருந்தால் தான் ரெசிபிக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும் அடுத்து ஒரு வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நம்ம கடலைப்பருப்போடு சேர்த்துக்கோங்க அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் நான் ஸ்பைசியாக சாப்பிடுவேன் ஸோ ரெண்டு பச்சை மிளகாய் அளவுக்கு சேர்த்துருக்கேன் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் ஸோ பச்சை மிளகாய் சேர்த்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நீங்கள் பேஸ்ட்டாகவும் சேர்த்துக்கலாம் இல்லைனா தட்டியும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம் ரெண்டுமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அதுக்கப்புறம் கைப்பிடி அளவு கொத்தமல்லி நல்ல ஒரு ஃப்ளேவருக்காகவும் பார்க்கவும் ரொம்ப நல்லாயிருக்கும் கொத்தமல்லி ஆட் பண்ணிங்கன்னா இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு உங்கள் தேவைக்கேற்ப மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க உப்பு ரொம்ப இம்பார்ட்டன்ட் எந்த டிஷ்காக இருந்தாலும் ஸோ உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா எடுத்து வச்சுருக்கிற வாழைப்பூ சின்ன சின்னதாக தூ பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வாழைப்பூ வாழைப்பூ மொத்தமாக சேர்த்து நல்ல ஒரு மிக்சராக கலந்து கொடுத்துருங்க இப்போ கலந்து கொடுத்த மிக்சரை நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறோம் நான் வந்து கடல் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன் நீங்கள் வீட்டில் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணாலும் ஓகே தான் ஸோ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி பாருங்கள் உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு அதாவது எண்ணெய் நல்லா சூடாக இருக்கிற எண்ணெயில் போட்டு பொறிச்சு எடுக்கணும் அவ்வளோதான் பாருங்கள் இப்போது வந்து வடை நல்ல கோல்டன் ப்ரவுன் கலர் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து அதை நல்லா திருப்பி போட்டு திருப்பி போட்டு எடுத்துறலாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் வாழைப்பூ வடை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு உங்கள் ஃபேமிலியோடு நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புறேன் ரொம்ப சிம்பிள் வீட்டில் ஈஸியாக செஞ்சிடலாம் வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ்